வாபி சாபி இது ஒரு ஜப்பானிய வாழ்க்கை தத்துவம். இயற்கையில இருக்க எல்லா விஷயங்கள்லயும் நிறைகளும் குறைகளும் சேர்ந்தே இருக்கு. அது மட்டும் இல்ல, இயற்கை ஒரு நிலையில்லாத தன்மையுடையது. நிறைகள் குறைகள் அப்படியே ஏத்துக்கிட்டு அந்த நிலையில்லாத தன்மைக்கு பின்னாடி இருக்க அழகியல ரசிக்கிறது தான் வாபி சாபிங்கிற தத்துவம். ஒரு பாலைவனத்தோட போட்டோவை பார்த்தா ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா அதே பாலைவனத்துல வாழ்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அதே மாதிரி இன்னைக்கு பாலைவனமா இருக்கிற நிலப்பரப்பு ஒரு நாள் பசுமையான காடுகளா இருந்திருக்கலாம். காலமும் சூழ்நிலையும் தான் அந்த இடத்தை இப்படி மாத்தி இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில இருக்க மனிதர்களும் அவங்களுக்கான நிறைகள் மற்றும் குறைகளோட இருக்காங்க. அந்த நிறைகளை ஏத்துக்கிற நம்ம குறைகளை வெறுக்க ஆரம்பிச்சிடறோம். ஆனா இங்கதான் ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துடுறோம். நம்மளும் பல குறைகளோட தான் இருக்கிறோங்கிற விஷயத்த சுத்தமா மறந்துடுறோம். இந்த நிறைகள் குறைகளை தாண்டி ஒரு அழகு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற உறவுகளை இன்னும் அழகா கையாள ஆரம்பிச்சிருவோம். இப்ப இதை கேட்டுட்டு இருக்கும்போது உங்க நினைவுக்கு சில பேர் வந்திருக்கலாம். அவங்களுக்கு இதை அனுப்பி அவங்களோட நிறைகள் மற்றும் குறைகளோட சேர்த்தி முழுசா அவங்கள ஏத்துக்கிறீங்கிறத தெரியப்படுத்துங்க.